Hello friends, welcome back to Pink's Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம ராகி சூப் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஹெல்தி, ஈஸி அண்ட் குயிக்கான ஒரு ரெசிபி. அந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு சின்னதாக கட் பண்ணது, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சின்னதாக கட் பண்ணது, அப்புறமா 4 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரட், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேப்சிகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறமா இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்டு இருக்கிற டைமில் நம்ம ஒரு ராகி மிக்சர் ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன மிக்சிங் பவுலில் 2 டீஸ்பூன் ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நமக்கு கட்டி எதுவுமே இல்லாத ராகி மிக்சர் நமக்கு சூப்பராக ரெடி ஆயாச்சு. இதை ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ 3 நிமிஷத்தில் வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. ஸோ இந்த ராகி மிக்சரை இந்த சூப்பில் உள்ளே சேர்த்துருங்க. இது ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் குக் ஆகட்டும். இப்போ 2 நிமிஷத்தில் சூப் நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக கொஞ்சமாக அனியன் கிரீன்ஸ் தூவிடுங்க. இப்போ நமக்கு டெலிஷியஸான ராகி சூப் சூப்பராக ரெடி ஆயாச்சு. இதை நல்லா சூடாக சர்வ் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸி, ஹெல்தி, டெலிஷியஸ் அண்ட் குயிக்கான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக இந்த ராகி சூப் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரெசிபிஸ் இங்கிலீஷில் பார்க்கணுன்னா பிங்க்ஸ் கிச்சன் சேனலை பாருங்கள். சேனலோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.